ஸோ இப்போ என்னோடய ஃபஸ்ட் ஹெல்மெட் அன்பாக்சிங், ஃபஸ்ட் ப்ரீமியம் ஹெல்மெட் என்னோடய லைஃப்பில். என்னோடய ப்ரீவியஸ் ஹெல்மெட் வந்து ஸ்டட்ஸு, ஜஸ்ட் அன் அப்கிரேட். ஷார்ப் 4 ரேட்டிங். அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம். ஸோ எம்டியோட டூரிங் ஃபோக்கஸ்ட் ஹெல்மெட். 3, 2, 1. ஸோ டூரிங் ஃபோக்கஸ்ட் ஹெல்மெட் MT Thunder, MT Kuffner. ஸ்பெல்லிங் வந்து KUFFNER. ஸோ நான் நினைக்கிறேன் உஃப்னர் தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணணுன்னு சொல்லிட்டு. சம்மடிக்கல, எனக்கு பிடிச்ச ரெட் அண்ட் பிளாக் காம்பினேஷன். ஸோ நான் இப்போ வந்து இதோட ஃபீச்சர்ஸ், ப்ரைஸ், அதுக்கப்புறம் இதோட சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸ், வேறு என்னெல்லாம் இருக்குதுன்னு வந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஷெல்லு. இது வந்து ஒரு பாலிகார்பனேட் ஷெல்லு. சேஃப்டின்னு பார்த்தா இது வந்து பின்னாடி ECE அண்ட் DOT. ECE வந்து யூரோப் சர்டிஃபிகேஷன், DOT வந்து US சர்டிஃபிகேஷன். அண்ட் தென் ஃப்ரண்ட்டில் வந்து ஷார்ப் 4 ரேட்டிங் போட்டிருக்கு. ஸோ இது வந்து UK சர்டிஃபிகேஷன். ஓகே, ஸோ இங்கே இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் ஆர் கேட்டலாக்ஸ். ஸோ இதுலேயும் வந்து என்னென்ன சர்டிஃபிகேஷன் இருக்குது, வேர்ல்ட் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இதோட மெக்கானிசம் வந்து டீரிங் இல்லை, இது வந்து குயிக் ரிலீஸ் மெக்கானிசம் தான், ரேச்சட் மெக்கானிசம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 2019 அந்த இயரில் வந்து இதே தண்டர் சீரீஸ் ஹெல்மெட் வந்து டீரிங்கோடு வந்தது. பட் இப்போது மேபி டூரிங் ஃபோக்கஸ்டாக இருக்கிறதால குயிக் ரிலீஸில் வந்திருக்கு QRS ரேச்சட் சிஸ்டம். ஸோ நான் வந்து சில AGV ஹெல்மெட்லேயும் பார்த்தேன். ஸோ AGV ஹெல்மெட்லேயும் சில லோவர் லெவல் ஹெல்மெட்டில் வந்து QRS-ஆக மாற்றிட்டாங்க, டூரிங் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணுன்றதுக்காக தான். நான் என்னோடய க்ரூசிங் ஸ்பீடு வந்து 80 to 100, மேக்ஸிமம் 120. ஸோ எனக்கு தெரிஞ்ச எனக்கு குயிக் ரிலீஸ் போதும் தான் நினைக்கிறேன், டீரிங் தேவையில்லைன்னு எனக்குன்னு நினைக்கிறேன். பட் ப்ரிஃபரபிளி டீரிங் தான் இதோட சேஃப்டி ஃபார் ஷோர். மேபி ஏன் அந்த மாதிரி மாற்றினாங்கன்னா, க்ளவுஸ்லாம் போட்டுட்டு இந்த சின் ஸ்ட்ராப் ரிமூவ் பண்ணோன்னா எனக்கு தெரிஞ்சு QRS தான் வந்து ECE டபுள் டீரிங்கோட. ஏன்னா டபுள் டீரிங் வந்து க்ளவுஸ் போட்டு கழட்டுறது கஷ்டம். ஸோ க்ளவுஸ் அவுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கழட்ட முடியும். பட் டூரிங்கில் நம்ம வந்து அடிக்கடி ஸ்டாப் பண்ணும்போது, வாட்டர் பிரேக் எடுக்கும்போது QRS தான் வந்து கன்வீனியன்ட் அண்ட் சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணலாம். ஸோ அதனால் ஸோ QRS பற்றி பார்த்தோம். அண்ட் தென் ஸோ இதோட பேடிங் வந்து செம்ம குஷன்டாக இருக்குது, செம்ம சாஃப்டாக இருக்குது. அந்த நான் ட்ரை பண்ணி வாங்கும்போது ரொம்ப ஸ்னக் ஃபிட்டாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த பேடிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அந்த நீங்கள் வந்து ஒரு சின் கார்டு இருக்குது. இது வந்து ஒரு விண்ட் டர்புலன்ஸ், லைக் நம்ம வந்து லாங்கில் போகும்போது இல்லை க்ரூசிங் ஸ்பீட் மெயின்டைன் பண்ணும்போது 80-100 ஒரு விண்ட் டர்புலன்ஸ் அதுவும் வராமல் இதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுவோம். ஸோ தட் நம்ம பீஸ்ஃபுல்லாக ஓட்டலாம். இந்த பேடிங் வந்து ஃபுல்லி ரிமூவபிள் அண்ட் வாஷபிள். ஸோ நம்ம ஒரு லாங் ரைட்லாம் போயிட்டு வரோம், அந்த ஸ்வெட்லாம் இருந்துச்சுன்னா ஈஸியாக ரிமூவ் பண்ணிட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டு போட்டுக்கலாம். இன்னொரு பேடிங் ரிலேட்டட் ஃபீச்சர் வந்து
ஸோ ஈஸி ஃபிட் கிளாஸஸ் போட்டிருக்கேன். ஸோ கிளாஸஸ் வந்து கரெக்டாக ஸ்லைட் ஆகி கரெக்ட் பிளேஸில் உட்காரும். ஸோ தட் எதுவும் டிஸ்டர்பன்ஸ் இல்லைனா அதை கிளாஸை வந்து அழுத்துற மாதிரி எதுவும் இருக்காது. ஸோ கரெக்டாக அதுக்குன்னு ஒரு ஸ்பாட் இருக்குது, அதுக்குன்னு ஒரு பிளேஸ் இருக்குது. ஸோ எனக்கு அது யூஸ்ஃபுல். ஏன்னா நான் வந்து ஸ்பெக்ஸ் வேர் பண்ணுவேன் ஆல்வேஸ், பவர் கிளாஸஸ். ஸோ எனக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். ஸோ நான் வந்து ஸ்பெக்ஸ் யூஸ் பண்ணுறதால எனக்கு கண்டிப்பாக டபுள் வைசர் வேணும்னு நினச்சேன். இப்போ இருக்க என்னோடய சிட்டி ஹெல்மெட் ஸ்டட் ஷிஃப்டர் ஸோ இங்கே இருக்குது. ஸோ அந்த ஹெல்மெட்லேயும் வந்து டபுள் வைசர் இருக்குது. ஸோ இந்த டபுள் வைசரும் ஒரு ரீசன் ஏன் இந்த MT Thunder3 SV ஹெல்மெட் வந்து சூஸ் பண்ணுறதுக்கு. இதுதான் டபுள் வைசர் மெக்கானிசம் ஸ்விட்ச். ஸோ ஜஸ்ட் இது புல் பண்ணால் வந்து டபுள் வைசர் வந்து வந்துடும். மெயின் வைசர் வந்து கிளியர் வைசர், அதை ரிமூவ் பண்ணலாம். ஸோ அதை ரிமூவ் பண்ணுறது வந்து வெரி ஈஸி. ஜஸ்ட் இதை புல் பண்ணால் போதும், ரிமூவ் ஆகிடும். அதே மாதிரி இங்கேயும் அதே மாதிரி ஒரு பட்டன் இருக்குது. ஸோ இதையும் புல் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ வைசர் திக்னஸ் பார்த்திங்கன்னா செம்ம திக்காக இருக்குது. என்னோடய ஹெட் சைஸ் வந்து எஸ் 55.5 சென்டிமீட்டர். ஸோ கரெக்டாக எஸ் சைஸ் வந்து 55 to 56 சென்டிமீட்டர். இந்த ஹெல்மெட்டோட வெயிட் வந்து 1550 grams. பட் வந்து வியர் பண்ணால் வந்து அவ்வளோ ஹெவியாக தெரியல. ஸோ இப்போ இந்த வென்டிலேஷன் சிஸ்டம்னு பார்த்துட்டா இங்கே ஒரு வென்டிலேஷன் இருக்குது, ஓப்பன் க்ளோஸ். அண்ட் தென் ஹெட்க்கு ஒரு வென்டிலேஷன் இருக்குது, ஓப்பன் க்ளோஸ். இந்த 2 இன்லெட்ஸ் ஒரு அவுட்லெட் இருக்குது ஏர் ஃப்ளோ வந்து வெளில போகிறதுக்கு. எனக்கு தெரிஞ்சு இது வந்து நல்ல ஏர் ஃப்ளோ இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்பீக்கர் பாக்கெட்ஸ் இருக்குது, டெடிக்கேட்டட் ஸ்பீக்கர் பாக்கெட்ஸ். ஸோ என்னோடய இன்டர்காம் ஸ்பீக்கர் வந்து கரெக்டாக ஸ்லாட் இன் பண்ணி உட்கார வச்சுக்கலாம். ஸோ இதுதான் என்னோடய லெக்ஸின் இன்டர்காம். ஸோ இதோட ஸ்பீக்கர்ஸ் வந்து கரெக்டாக அங்கே வந்து ப்ளேஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ தட் அது வந்து என்னோடய இயரில் புஷ் பண்ணாமல் இருக்கும். டெடிக்கேட்டட் ஸ்பீக்கர் பாக்கெட்ஸ் இல்லைனா அந்த ஸ்பீக்கர் வந்து இயரை வந்து புஷ் பண்ணிகிட்டே இருக்கும். அதுவே வந்து ஒரு லாங் ரைடில் அதுவே ஒரு பெயினாக இருக்கும். நெக்ஸ்ட் ஃபீச்சர் வந்து இந்த மெயின் வைசரில் வந்து ஒரு சின்ன பிளாஸ்டிக்கிங் இருக்குல்ல, இது வந்து பின்லாக் ரெடி. மீனிங் வந்து ஒரு பின்லாக் இன்சர்ட் வந்து நம்ம தனியாக பை பண்ணோம். 1750 நினைக்கிறேன். அதை நான் இப்போ பை பண்ணல. ஸோ அது எதுக்குன்னா வந்து ஃபாக் ஆகாமல் இருக்கும் இந்த வைசர் வந்து. நம்ம மான்சூனில் இல்லை வந்து ரெய்னி டேஸ் எதுலையாவது போகும்போது சம்டைம்ஸ் நம்ம மூச்சு பட்டே வந்து வைசர் வந்து ஒரு மாதிரி ஃபாக் ஆகிடும். ஸோ விசிபிலிட்டி வந்து செம்ம கம்மியாகிடும். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த பின்லாக் ரெடி இன்சர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இன்சர்ட் வந்து நம்ம தனியாக தான் பர்ச்சேஸ் பண்ணி போடணும். இப்போதைக்கு நான் அதை வாங்கலை. மேபி நான் ஃபஸ்ட்டு இந்த ஹெல்மெட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு அது ரொம்ப தேவை அப்படின்னா வந்து அதுக்கு போகலான்னு இருக்கேன். ஸோ இப்போ வந்து அதை நான் வாங்கலை. ஸோ ஃபைனலாக இந்த ஹெல்மெட்டோட ப்ரைஸ் வந்து 6600. நான் வந்து ஸ்பார்டானோட வெப்சைட்டில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். சில பேட் எக்ஸ்பீரியன்ஸஸ் அவங்க ஷோரூம்க்கெலாம் போயிட்டு. ஸோ நான் வந்து அப்படியே வந்து வெப்சைட்லேயே வந்து ஆர்டர் பண்ணிட்டேன். அது வந்து ப்ளூ டாட் வழியாக வந்து கொரியரில் வந்துடுச்சு. இதுதான் என்னோடய ஃபைனல் ஹெல்மெட் லுக். என்னால் இப்போ வந்து அவ்வளோ ஃப்ரீயாக பேசவே முடியல. ஏன்னா வந்து சீக் பேட்லாம் செம்ம டைட்டாக இருக்குது. ஸோ நியூ ஹெல்மெட்டில். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் டைம் ஆகும் அட்ஜஸ்ட் ஆக. ஸோ ஹெல்மெட் வந்து வேறு யார்கிட்டையும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த ஃபோம் வந்து நம்ம ஃபேஸோட ஷேப்பை எடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அது வரையும் அந்த பிரேக்கிங் பீரியட் வரையும் நம்மளே தான் போட்டுட்ருக்கணும். அதுக்கப்புறம் கூட கொடுக்கக்கூடாது ஆக்சுவலாக. பட் ஸோ பாயிண்ட் என்னென்னா இப்போ இது வந்து கொஞ்சம் செட்டில் ஆக கொஞ்சம் ரைட்ஸ் போகணும். இந்த ஹெல்மெட் வந்து பிரேக்கிங் ஆன அப்புறம் தான் என் ஃபேஸ்க்கு கரெக்டாக என்னோடய ஃபேஸ் ஷேப்க்கு இந்த ஹெல்மெட் வந்து மாறும்.